ஹாய் நண்பா, வெல்கம் டு மை சேனல் தமிழ் வித் துபாய் சமையல். அவங்க தருமா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பொட்டேட்டோ ஃப்ரை, அதாவது உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ண போகிறோங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம அதுக்கு முன்னாடி புதுசாக யாராவது சேனலுக்கு நம்ம சேனலுக்கு வந்து நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஒரு அமுக்கி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம வர டெய்லி வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா? இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வறுவலுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு கருவேப்பிலை எடுத்திருக்கேன் 2 கொத்து. காஞ்ச மிளகா ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். 2 பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு முழு வெள்ளைப்பூடை எடுத்து அதை உரித்து சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 4 உருளைக்கிழங்கு தாங்க எடுத்து வெட்டினேன். ஒரு தட்டு நிறையா வந்துருச்சுங்க. இங்கே உள்ள உருளைக்கிழங்கெல்லாம் பெருசாக கொடுத்துட்டானுங்க. இல்லை, பெருசாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதனால் வந்து பொடியாக நறுக்கி பார்த்தோன்னா ஒரு தட்டு நிறையா வந்துருச்சு. சரி விடு, கழுதை சாப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன் அப்படியே. அதுக்கப்புறம் நம்ம கடுகு யூஸ் பண்ணுவோம்ல, கடுகு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சப்பொடி மட்டும்தான் இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரையில் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோம். இதில் ஒரு வெரைட்டி நம்பர் 1 வச்சுக்கிறேங்க. மஞ்சப்பொடி மட்டும் யூஸ் பண்ணி காரம் கம்மியாக சமைக்கிறது, காரம் கம்மியாக உள்ள ஆளுக்கு சாப்பிட்றது. அதுவும் இல்லாமல் நம்ம வேறு எதாவது கொஞ்சம் காரமான குழம்பாக இருக்கும்போது இந்த மாதிரி காரம் இல்லாத சைடிஷ் இருக்கும்போது நல்லாயிருக்கும். அதனால் மஞ்சப்பொடி மட்டும் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் உப்பு, ஆயில். ஓகே, நம்ம எப்படி சமைக்க போகிறோம்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே நண்பா, இப்போ நம்ம வந்து சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். சட்டி காயிட்டு கொஞ்சம். ஓகே நண்பா, இப்போ சட்டி நல்லா காஞ்சிருச்சு. தீ பிடிச்சி எரியுது. சட்டி புகையாக கிளம்புறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ஆயில் சேர்த்துக்கிறோம். ஆயில் கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கிறோம். நம்ம வந்து நம்ம ஊரில் லைட்டாக தண்ணி ஊற்றி வாட்டுவாது. பாதி பேர் நம்ம தண்ணிலாம் ஆட் பண்ண மாட்டேன், எண்ணெயிலே தான் வளர்க்குறது. அதனால் கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் கூட ஊற்றிருக்கேன். ஓகேவா? நீங்கள் கொலஸ்ட்ரால் உள்ள ஆளுக்கு, பீக்கு உள்ள ஆளுக்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கிறங்க ஆயில். ஓகேவா? இப்போ வந்து ஆயில் நல்லா காயிட்டேன். ஓகே, ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்குருவோம். நம்ம ஊரில் கடுகு உளுந்துன்னு 2ஆக இருக்குது. இங்கே கடுகு மட்டும்தான் கிடைக்கிது. உளுந்த கண்ணிலே காணும். நானும் தேடி பார்த்துட்டேன். இன்னும் 2 கடையில் அவசரம்னு நினைக்கிறேன். அலசி பார்த்துட்டு நான் சொல்கிறேன் இருக்காதுன்ட்டு. இங்கே கடுகு மட்டும்தான் இருக்குது. கடுகு மட்டும் போட்டிருக்கோம். ஓகேவா? இப்போ நம்ம சின்னதாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கோமா வெள்ளைப்பூடு, அதை போட்டுக்கிறோம். இதே நம்ம வெள்ளைப்பூடை எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்குறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அப்போ தான் நல்லா அது வேகும். இல்லைன்னா அது வேகாது. இப்போ உருளைக்கிழங்கு தப்பு எண்ணெயிலே நல்லா வந்து சாப்பிட்டா கறிவிடும். அதனால் வந்து வெள்ளைப்பூடை பருப்பு போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் ஆனியன் நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, 2 ஆனியன் பொடியாக அதை போட்டுக்குவோம். கிண்டினதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க கருவேப்பிலை, அந்த பட்டை மிளகா அதையும் அப்படியே போட்டுருவோம். ஓகேவா? போட்டாச்சா? இப்போ வந்து நம்ம இந்த வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு, வெங்காயத்துக்கு கொஞ்சோண்டு உப்பு, வெங்காயத்துக்கு கலங்குற மாதிரி. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கட்டு. ஓகேவா? இப்போ ஓரளவுக்கு லைட்டாக வதங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம வெள்ளைப்பூடை என்னத்துக்காண்டி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, உருளைக்கிழங்கே நமக்கு தெரியும் ரொம்ப கேஸான பொருள். அந்த மாதிரி கேஸு, முட்டைக்கோசு இந்த மாதிரிலாம் வதக்கும்போது கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் வந்து வெள்ளைப்பூடை ஆட் பண்ணிக்கிறீங்க. அது உங்களுக்கு நல்லது, பாடிக்கும் நல்லது, வாய்ப்பும் நல்லது. உருளைக்கிழங்கு பிரியர்கள் நிறைய பேர் இருப்பிய. நான் ஒரு உருளைக்கிழங்கு பிரியர். அந்த மாதிரி உருளைக்கிழங்கு நிறையா சாப்பிடும்போது நம்ம வந்து பூண்டு ஆட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது பாடிக்கு. அதனால் மறக்காமல் ஆட் பண்ணிக்கிறீங்க. ஓகேவா? ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. எப்படி வதங்கிருக்குன்னு பார்த்தீங்களா? பார்க்கவே நல்லா கலராக இருக்கா? எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தெரியுது அவங்களுக்கு. அதனால வந்து இந்த எண்ணெயை நீங்கள் கம்மியாக ஊற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் உருளைக்கிழங்கு போட்டதுக்கப்புறம் நான் வச்சுருக்க உருளைக்கிழங்கு எண்ணெய்க்கு சரியாக போயிடும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிப்போம். அதோட அப்போ 4 உருளைக்கிழங்குலாங்க எடுத்து வெட்டினேன். இவ்வளோ வந்துருச்சுங்க. என்னத்த சொல்ல, நம்ம நினைச்சா ஒன்று அது ஒரு நடக்குது. போட்டாச்சு. இப்போ ஒரு 2 தாட்டி பார்த்திக்குவோம்.
இப்போ நம்ம நல்லா பரட்டிக்கிட்டோம். உருளைக்கிழங்கு எண்ணெயோட சேர்த்து பரட்டியாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பை இப்போ ஆட் பண்ணிடுவோம். ஓகேவா? உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எவ்வளோ உருளைக்கிழங்கு வெட்டிட்டு நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. மறக்காமல் தைக்கிட தந்தாதோம். நம்ம உப்பை ஆட் பண்ணிட்டேன். நம்ம இங்கே துபாயில் இதுக்கு பேர் நமக். உப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை நமக்குன்னு சொல்லுவோம். நம்ம உருளைக்கிழங்கு இருக்கியா, அது வந்து ஆளு, இந்தியில் ஆளுன்னு சொல்லுவோம். ஓகே, நம்ம உப்பு போட்டு இப்போ கிண்டி விட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த இடத்துல ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். அடுப்பை மறக்காமல் சிம்மில் வச்சுக்கிறேங்க. நீங்கள் வாடகையில் தீப்பிடிச்சி எரியிற மாதிரி, கொழுந்து விட்டு எரியிற மாதிரி கையில் வச்சிடாமல் சிம்மில் வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு நீங்கள் அள்ளி போடும்போதே சிம்மில் வச்சு போடுங்க. இல்லைன்னா உருளைக்கிழங்கு கரிஞ்சு போய் அப்படியே சட்டியில் பிடிச்சிடும். ஓகேவா? அதனால் நீங்கள் வந்து அள்ளி போடும்போதே ஃபஸ்ட்டே சிம்மில் வச்சுக்கிறேங்க. ஓகே, வந்து நான் கொஞ்சம் நல்லா வதங்கன்னு இப்போ நம்ம மூடி வைப்போம். ஓகேவா? ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து மூடி வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம வச்சு உருளைக்கிழங்கு 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சா? கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுருக்கு. நம்ம வந்து ஊரில் பாதி பேர் தொழிலை இழக்காமல் வைப்பாங்க உருளைக்கிழங்கு. நம்ம இலக்கிட்டு வைக்கிறதுனால லைட்டாக பிடிச்சிட்டு நீங்கள் எப்படியுமே உருளைக்கிழங்கு பிடிக்கணும். நீங்கள் பிடிக்காமல் வைக்க முடியாது. அதனால் லைட்டாக பிடிக்கும். ஓகேவா? பிடிக்கிறத கிண்டி விடுங்க. ஃபஸ்ட்டு மட்டும் அந்த உருளைக்கிழங்கு நம்ம தொழில் இறக்குனால பிடிக்கும். அப்புறம் மட்டும் பிடிக்காது வச்சு நல்லா கிண்டி விடுவோம். கொஞ்சம் வதங்கட்டு. நம்ம ஊரில் நிறையா தீன்பண்டங்கள் சொல்லுவோமா, அங்காடிகள் நிறையா இருக்குங்க. அங்கெல்லாம் திங்க ஒன்றுமே தோணாது. துபாயில் வந்து பார்த்தீங்களா என்னோடய நிலைமையே பிஸ்கட், பார்லேஜி பிஸ்கட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் உட்காந்து சமைக்கும்போது. இந்த மாதிரி சமைக்கும்போது யாரெல்லாம் ஏதாவது சாப்பிடுவீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அப்படியே என்ன சாப்பிடுங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நினைக்கலாம் என்னடா துபாயில் போய் உங்களுக்கு சமைச்சிக்கிட்டு இருக்கேன் வந்து பிஸ்கட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பசி உங்களுக்குலாம் தெரியாது. இப்போ மணி வந்து இங்கே வந்து கரெக்டாக 9, 10, 15 ஆச்சு. நம்ம ஊர் டைம் வந்து 10:40 ஆச்சு நம்ம ஊர் டயத்துக்கு. இப்போ தான் நான் சமைச்சிக்கிட்டே இருக்கேன். இன்னைக்கு சமைச்சிட்டு சாப்பிடணும். நாங்கள் வந்து இன்றைக்கி வண்டி லேட்டாக வந்துருச்சு. நம்ம வண்டியை பொறுத்து தான் துபாயோட தீர்மானங்கள் எல்லாமே. இப்போ வந்து நம்ம வண்டி வேகமாக வந்துச்சுன்னா வேகமாக சமையல் பண்ணிவிட்டு கொஞ்சம் டைம் கிடைக்கும் நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறதுக்கு. நம்ம காடி கொஞ்சம் வண்டி கொஞ்சம் லேட்டாக வந்துச்சுன்னா அப்படி தான் பறக்க சமைக்கணும். ஒவ்வொரு ஆளுக்கு சமைப்பாங்க, ஒவ்வொரு ஆள் சமைக்காமல் ஒரு தயிரையும் ஒரு குப்ஸ் பாக்கெட்டை வாங்கி சாப்பிட்டுட்டு காலையிலேயே அதை எடுத்து கொண்டுட்டு போவாங்க. நம்ம மக்கள் துபாய் வாழ்க்கை. மறக்காமல் வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக நீங்கள் யாராவது உங்கள் ஒய்ஃபுக்கெல்லாம் இருந்தாங்கன்னா மறக்காமல் ஒய்ஃபுக்கெல்லாம் சென்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் நாங்கள் வாழ்க்கை வளர்ந்துக்கிட்டு இருக்கோம் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு. சரியா? இப்போ உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் அரைவக்கடை வெந்திருக்கு. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அரைவக்கடை வெந்திருக்கும் போது நம்ம மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறோம். மஞ்சள் பொடி மட்டும் போடுறோம். நம்ம ஊரில் நவீன் மசாலான்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குமா, சில்லி மார்க் சிக்கன் பொடி. அது நீங்கள் போட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு சூப்பராக இருக்குது. இங்கே நம்ம துபாயில் ஒன்றும் கிடையாது. நம்ம மஞ்சப்பொடியை போட்டு எல்லாம் வச்சுருவோம். அதனால் மஞ்சப்பொடி மட்டும், மிளகா பொடியுமே அந்தளவு டேஸ்ட் கிடைக்காது. அதனால் மஞ்சப்பொடி மட்டும் போட்டு வதக்குறதில்ல. இது வந்து கொஞ்சம் நம்ம வைக்கிற குழம்புகளை பொறுத்து நம்ம பொடிகள் என்னென்ன போட்டு வதக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மாலிட்டியில் போட்டுக்கிட்டு இருக்கேன். இது மஞ்சப்பொடி மட்டும் போட்டு இப்போ உருளைக்கிழங்கு வதக்கிட்டு இருக்கோம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கிறோம் மஞ்சப்பொடி எல்லா உருளைக்கிழங்கும் சேர்றதுக்கு. இப்போ நம்ம மஞ்சப்பொடி போட்டு நல்லா கிண்டியாச்சு. பார்க்க உங்களுக்கு ஒரு கலர் நல்லா தெரியும். எப்படி பார்க்க அருமையாக இருக்கா? இந்த மாதிரி கொஞ்சம் மல்லி இருந்துச்சுன்னா மல்லி அப்படியே மேலே பொடிப்படியாக நறுக்கி தூவிட்டு இறக்கணும்னு அப்படித்தான் இருக்குது. இப்போ வந்து அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு தகுந்த மாதிரி கன்சிடன்ஸ், அதாவது உங்களுக்கு எந்த பதத்தில் வேணும். கொஞ்சம் நார்மலாக வேணும்னா இப்போவே இறக்கிடுங்க. கொஞ்சம் குழைய விட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் வச்சு இறக்குங்க. ஓகேவா? நல்லா வெந்ததுக்கப்புறம் இறக்குங்க மறக்காமல். அவ்வளோதான் நம்ம பொட்டேட்டோ ஃப்ரை உருளைக்கிழங்கு வறுவல் முடிஞ்சிச்சு. இதோட நம்ம வேக வச்சு இறக்கிட்டோம்னா முடிஞ்சிடும். ஓகேவா? மறக்காமல் நம்ம புதுசாக யாராவது நம்ம சேனலுக்கு வந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஒரே ஒரு அமுக்கிடுங்க. ஓகே, லவ் யூ, டாட்டா, பை பாய்.